ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போனால் பல்லவ சந்தை தாங்க. பல்லவ சந்தையில் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா செடிங்க, பூச்செடி பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய நல்லா இருக்குங்க. பூச்செடிங்க, பூச்செடி உரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான தொட்டிங்க, விதைங்க, இந்த இது பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த பாருங்கள் பூச்செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பூங்கெல்லாம் பாருங்கள். இங்கே அதுக்கான விதை, மண், உரம் அதெல்லாம் விற்கிறாங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக பூச்செடி தாங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேருந்து பூச்செடி காஞ்சலாம் தாங்க இருக்கும். இந்த பூச்செடியெல்லாம் பாருங்கள், ரேட்லாம் கூட கம்மி தாங்க. இங்கே பாருங்கள், இது வீட்டில் வைக்கிறது, தொட்டியில் வைக்கிறது, தண்ணிக்குள்ளே வைக்கிறது, வீட்டில் வைக்கிறது, அரச மரம், அந்த மாதிரி செடிங்க. மொத்தமும் ஃபஸ்ட் என்ட்ரன்ஸே பூச்செடிங்க தாங்க, செடிங்க தாங்க. அப்படியே பார்த்துட்டே வாங்கலேன். செடி பாருங்கள், ரேட்லாம் சொல்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரத்தில் ஏற செடிங்க பாருங்கள். பூச்செடி அந்த கவர் இப்போ கவர்மெண்ட்லேயே தராங்க, அதனால் நீங்களும் வாங்கி வீட்டில் வைக்கலாங்க. தொட்டி மாதிரிங்க கவர், பெருசாக இருக்குது, ரேட்டு கம்மி தாங்க. சீப் ரேட் தான், 50 ரூபா 60 ரூபா தாங்க. கவர் சைஸுக்கு ஏற்ற ரேட்டுங்க. பூச்சி மருந்து, பூச்செடிக்கு என்னென்ன மருந்து வைக்கணும் அது. பூச்செடி பாருங்கள், செம்பருத்தி பூ, ரோஜாப்பூ, தொட்டிங்க. தொட்டிங்கன்னா ரேட் கம்மி தாங்க, கடையில் விட இங்கே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. பாருங்கள், மொத்தம் செடி தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட்ஸ் மொபைலுங்க. இது செகண்ட் ஹேண்ட்ஸ் துணிங்க. துணிங்க இருக்குங்க செகண்ட்ஸில். பார்த்தீங்கன்னா ஹேர் கூலரு, செகண்ட்ஸ் பொருளுங்க. இந்த உடஞ்சி போனது, டேப் ரெக்கார்டு, அது இது, கால்குலேட்டர்ஸ், கீபோர்டு, செம்பில் இது பண்ணுது, லேப்டாப் கூட இருக்குங்க. லேப்டாப்பு, ஹார்ட் டிஸ்க்கு, அது செப்பு பொருளுங்க. லேப்டாப் பாருங்கள், திருப்பியும் பழைய துணி தாங்க. பழைய துணிகள், பழைய துணிகள், பழைய துணிகள். அதை தாண்டி வந்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் ஐட்டங்க, கம்ப்யூட்ரு, மொபைல்ஸு, மொபைல் ஒயரிங்கு, சார்ஜர் ஒயரு, மோடமு, கடிகாரம் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் கோழிங்க. புறா பார்த்திங்களா என்ன அழகாக இருக்கு பாருங்கள். மாடப்புறாலாம் இருக்குங்க. மாடப்புறா, விசிறி புறா, இங்கே பாருங்கள் புறாங்க. பாருங்கள் வெள்ளைப்புறா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது மேலே ஒன்று ஏறி நிற்கிது பாருங்கண்ணா. லவ் பேர்ட்ஸு, அமெரிக்கன் லவ் பேர்ட்ஸு. இது பார்த்திங்களா பாத்து கிட்ஸுங்க. கோழிங்க கீழே. இது லவ் பேர்ட்ஸ் கூண்டுங்க. லவ் பேர்ட்ஸ் தீனி, கூண்டு, ஃபுல்லாக லவ் பேர்ட்ஸ் தாங்க. இதுக்கப்புறம் பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள் லவ் பேர்ட்ஸ்லாம். ஆஸ்திரேலியன் கிளி, லவ் பேர்ட்ஸு. இது ஒயிட் லவ் பேர்ட்ஸு. இது சண்டை கோழிங்க. இது மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டுங்க. கீழே இவங்க அது இதுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வச்சுருக்காங்க. அந்த பானைக்கு தாங்க ரேட் அதிகம். ஒரு பானை 80 ரூபா, 100 ரூபான்னு பானைக்கு ஏற்ற ரேட் வச்சுருக்காங்க. இந்த குருவி சத்தத்தை பார்த்தீங்கன்னா லைட்டாக ஹம்மிங் பண்ணுற மாதிரியே இருக்குங்க சத்தம். உன்னிப்பாக கேட்டிங்கன்னா தெரியும், ஒரு ஹம்மிங் பண்ணுற மாதிரியே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா முயலுங்க. முயல்லாம் கூட இருக்கிறாங்க. முயல், வான்கோழி, வாத்துங்க. பார்த்தீங்களா அமெரிக்கன் டாகு, கோழி பார்த்தீங்களா, நாட்டுக்கோழிங்க. இது நாட்டுக்கோழிங்க.
டேவிட்லாம் கிடையாது, நாட்டுக்கோழி தாங்க எல்லாமே. அதெல்லாம் சிறுவிடைங்க. இதுக்கப்புறம் லவ் பேர்ட்ஸு, முயல், கோழிங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த வெளிச்சத்தினால தெரியலைங்க, சூரிய ஒளி சருன்னு அடித்ததுனால வெளிச்சம் இருந்தது. அந்த வெளிச்சத்தினால கொஞ்சம் இதுவாக தெரியுதுங்க, டல்லாக தெரியுதுங்க. எல்லாமே 300, 350, 250 ரேட்லாம் கம்மி தாங்க, சீப் ரேட்டு தாங்க. இது பீட்டா ஃபிஷ்ஷுங்க. இந்த தொட்டியில் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ் 200ரூபாங்க. பீட்டா ஃபிஷ்ஷுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே டிஃப்ரெண்ட் கலருங்க, ஒரே கலரே கிடையாதுங்க. 3 கலர்ஸ் 4 கலர்ஸ் அப்படி தாங்க இருக்குது. அந்த மேலே இருக்க சின்ன டேங்க் பார்த்தீங்கன்னா 100ரூபாங்க. அந்த சைடு வான்கோழி குட்டி சிக்குங்க. கொம்பை, அமெரிக்கன் டாக் கொம்பை பாருங்கள். ஆட்டுக்குட்டி. இது ஒன்று ஒரு கடைங்க. இது வந்து ரேட்லாம் கம்மி தாங்க. ஸ்பேர் 200ரூபா, 100ரூபா, 80ரூபா. ஸ்பேர் ரேட்லாம் கம்மி தாங்க. பாருங்கள், கோல்டு ஃபிஷ் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். விடோ மீன் இருக்குது, கோல்டு ஃபிஷ் இருக்குது, பப்ளி மீன் இருக்குது. பிளாக் கோல்டர் பப்ளி மீன். கோல்டு மாதிரியே இருக்கணும், ஃபுல்லாக பிளாக்காக இருக்குங்க. இது இந்த சைடு ஃபுல்லாக பீட்டா ஃபிஷ் தாங்க. இதெல்லாம் வந்து 200ரூபாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஃபிஷ் வந்து 2 150ரூவாங்க. இந்த டேங்க் 100ரூபாங்க ஒன்று. அது பெருசாக இருக்குது 200ரூபா, சின்னது 100ரூபாங்க. இது ஒன்று 150ரூவாங்க இந்த பீட்டா ஃபிஷ்ஷெலாம். பாருங்களேன், ப்ளூ கலர் அழகாக இருக்கு பாருங்கள். கோழி குஞ்சுங்க, கலர் கோழி குஞ்சு. அது 6 கோழி குஞ்சு 100ரூபா. லவ் பேர்ட்ஸ் கூண்டுங்க, கூண்டுக்கு ஏற்ற ரேட்டுங்க. புறா பார்த்தீங்களா, பெல்ஸ் புறாங்க. கோழி குஞ்சு. இது நாட்டுக்கோழி குஞ்சுங்க, சிறு விடைங்க. புறா பார்த்தீங்களா, என்ன கலர், டிஃப்ரெண்ட் கலர் பாருங்கள். பிளாக்கும் இல்லை, சாக்லேட் கலரும் இல்லை, டிஃப்ரெண்ட்டான கலருங்க. சாக்லேட்டு, பிளாக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக கலந்துருக்குங்க. ஆஸ்திரேலியன் லவ் பேர்ட்ஸு. பூனைங்க. சண்டை சேவலை, புறா. இந்த பூனை தாங்க சோம்பேறி பூனை, தூங்கினே இருக்குங்க எப்பவுமே. புறா பார்த்தீங்களா, அந்த வெள்ளை ஒயிட் புறா பாருங்கள், கொண்டை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி நல்லா புஃப்ன்ட்டு விசிறிவால் புறா. புறா இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள். அந்த 2 புறா ரொம்ப பெருசுங்க, கோழி மாதிரி இருக்குங்க புறா. அதை பாருங்கள், சைஸில் ரொம்ப பெரிய புறாவாக இருக்குங்க அதுங்க. உங்களுக்கு கூண்டு தேவையானது. கன்னி நாய்ங்க, நாய், மணி, கிளி. லவ் பேர்ட்ஸ் நாய்ங்க, பப்ஜி நாய்ங்க.
ஹச் டாக் இந்த பார்த்தீங்களா, அவர் கையில் வச்சது அமெரிக்கன் புல்டாக்குங்க. சூப்பராக இருக்குங்க. அது நல்லா வேட்டையாடும் திறன் பெற்றது அமெரிக்கன் புல்டாக்குங்க. அது ரேட்டு பார்த்தீங்கன்னா 10,000 அது குட்டி. பாருங்கள் ஃபேஸ் கட் எப்படி இருக்கு பாருங்கள். திருப்பி லவ் பேர்ட்ஸுக்கு உண்டு. லவ் பேர்ட்ஸுக்கு நான் தீனிங்க, அதுக்கு மருந்துங்க எல்லாமே இருக்குங்க. பாருங்கள் லவ் பேர்ட்ஸ்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஆஸ்திரேலியன் கிளி பாருங்கள் நிறைய இருக்குது. பாருங்கள் இந்த சவுண்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த கீச்சலோட சவுண்டு நல்லா இருக்குங்க. நாலு ஒன்று விளையாடிக்க பாருங்கள். நார்மல் லவ் பேர்ட்ஸு பாருங்கள். இது ஒரு பேர் 1500 2000 என்ன ஒரு கலர்ஃபுல்லுங்க. இந்த பேர்டோட சவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹம்மிங்க, பாடும் பறவைன்ற மாதிரி ஹம்மிங் சவுண்ட் அப்படியே இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க சவுண்ட் அது கேட்குறதுக்கு. பாருங்கள் ஒரே ரகம் தாங்க, இது கலர் தாங்க வேறு. பியூர் ப்ரௌனு ஒயிட்டும் இருக்குங்க. பாருங்கள் எல்லாம் ஒரே ரகம் தாங்க, கலர் தாங்க டிஃப்ரெண்ட் சேஞ்சஸ் கலரில் இருக்குது. பியூர் ஒயிட்டுங்க இதெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக பறவைங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். அது 3500 4000 5000 அந்த கலருக்கு அது எடுத்த ரேட்டுங்க. சைஸுக்கு ஏற்ற ரேட்டு, கலருக்கு ஏற்ற ரேட்டுங்க. நம்மளுக்கு ஜிம்முக்கு தேவையான ஐட்டங்க. இதுக்கப்புறம் அது பெரும்பாலும் செகண்ட்ஸு, புதுசு ஷெருப்புங்க, ட்ரெஸ்ஸுங்க, புது தண்ணி குழந்தைங்களுக்கு. செகண்ட் ஐட்டங்க. இது பார்த்திங்கன்னா இந்த வாசனை பொருட்கள், கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம், பூண்டு, இது பில்லோ, பூட்டு சாவி, வரிசையாக கடைங்க இருந்துகிட்டே இருக்குங்க. பார்த்திங்களா வீட்டுக்கு தேவையான கடாய், தவா, கத்தி, கிச்சன் யூசேஜ் பொருளுங்க, ஸ்க்ரூ ட்ரைவர் எல்லாமே இருக்குங்க இங்கே. புது பொருளுங்க, ஸ்பேனரு, சுத்தி, ஸ்க்ரூ ட்ரைவர். இங்கே பார்த்தீங்கன்னா சமையலுக்கு தேவையான பொருளுங்க, தோட்டக்கலைக்கு கூண்டு,
இங்கே பாருங்கள் ஃப்ளவர் பாட்ஸ் செம்மையாக இருக்குங்க அழகாக. அதுதாங்க ஃபுல்லாக அதே தாங்க இருக்கும். பேர் பார்ட்ஸு, மொபைல் பேர் பார்ட்ஸு, புது பொருளுங்க. பச்சை குத்துறாங்க பார்த்தீங்களா பாருங்கள். பார்த்தீங்களா வாசனை பொருளுங்க. பருப்பு, சீரகம் அந்த மாதிரி ஐட்டங்க. பெனாயில், சோப்பு, துணி சோப்பு, இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் இதெல்லாம் கடைங்க பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. கடாய் இதெல்லாம் திருப்பி பாருங்கள் அதே தான் இருக்கும். ஸ்க்ரூ ட்ரைவர் ஐட்டம், கடாய் இதே தாங்க இருக்கும் ஃபுல்லாக. செருப்பு ஐட்டம்ஸு, பொருளுங்க இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் பொருள். காலம் வச்சுட்டானா சமோசாங்க. டேஸ்ட்டாக இருக்குங்க சமோசா. செகண்ட் ஹேண்ட் ஃபேனுங்க. ஃபேனு, ரேடியோ, செகண்ட் ஹேண்ட்ஸ் அந்த இரும்பு பொருளுங்க. இதெல்லாம் விஷயம் தெரிஞ்சவங்க கூட்டு போய் வாங்கிறதா இருந்தீங்கன்னா செகண்ட்ஸில் வாங்கிருந்தீங்கன்னா. செகண்ட்ஸில் ஜிம்மு பொருளுங்க. சைக்கிள் பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸில் ஏதாவது சின்ன சின்ன டேமேஜ் இருக்குங்க அவ்வளோதாங்க. பிஸ்கெட்டுங்க. பிஸ்கெட், டைலரிங் மிஷினு, இந்த செகண்ட்ஸ் இரும்பு சாமான் பொருள்லாம் இருக்குங்க. வண்டிக்கு தேவையானது, மோட்டார்ஸு, புக் ஐட்டம்ஸு, ஜிம் ஐட்டம்ஸு, செகண்ட்ஸ் பொருள், ஸ்பேர் பார்ட்ஸு, ப்ளூடூத்து, பேனா எல்லாமே இருக்குங்க. புது ஐட்டம் தாங்க. இரும்பு யூஸ் பண்ணி புதுசாக செஞ்சதுங்க இது. அதாவது பேசின சில கேமரா பிடிக்குவாங்க. கேமரா ஆஃப் பண்ணுறாரு பார்த்துட்டே இருக்கேன். ஃபுல்லாக வரிசையாக கடை இருக்குங்க. உங்களுக்கு வீட்டுக்கு என்னென்ன பொருள் தேவை அதில் முக்கால்வாசியம் கிடைக்குங்க. ஃபர்னிச்சர் ஐட்டம்ங்க. சோஃபா செட்டு, ஊஞ்சல், வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கலாம். சிங்கிள் ஊஞ்சல், கேமராஸுங்க, வீடியோ கேமரா, லேப்டாப் கீபேடுங்க, ஸ்பீக்கர் பாக்ஸு, கம்ப்யூட்டர் கீபேடு, ஃபர்னிச்சர்லாம் புதுசாக இருக்குங்க. ஆல்டிகட் லேம்ப்பு பாருங்கள். ஃபர்னிச்சர்ஸ்லாம் புதுசாகவே இருக்குங்க பாருங்கள். நீங்கள் ஷோரூம் வாங்குறதானே இங்கே கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்குங்க.
ஃபர்னிச்சர்ஸு, டேபிள்ஸு, ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸு, பாருங்கள் ஃபுல்லாக ஃபர்னிச்சர்ஸு, கட்டில், ஷோபா செட்டு, வாஷிங் மிஷினு, செகண்ட்ஸ் ஃப்ரிட்ஜு, ஏசி, டிவி. இவங்களாம் கடை வச்சுருக்காங்க. இங்கே போகலாமல் கடையில் இருக்குங்க. கடை விட்டுட்டு இங்கே வந்து ஃப்ரைடேல இங்கே வந்து போடுறாங்க. பித்தளை ஐட்டம் சாமாங்க. இப்போ அதனால் காசு இருந்தது. Incoming voice call from Biodurai. பாருங்கள் அழகாக இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்களா. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, காய்கறி கட் பண்ணுற ஐட்டம்ஸு, ஃபுல்லாக காய்கறி கட் பண்ணுற ஐட்டம் தாங்க இருக்கும். ஜூஸ் கடை, பாத்திரம், துணி, செருப்பு, ஃபேண்ட்டுங்க. ரேட் கொஞ்சம் சீப்பாக இருக்கும். ஃபோனுது, பழைய மோட்டர்ஸு, கொசு பேட்டு, ஸ்ப்ரே ஆகிட்டு பாருங்கள், துணி, செருப்பு ஐட்டம்ஸு, ஷூஸு, செருப்ஸு. இங்கே பாருங்கள் டிவிலாம் இருக்குது பாருங்கள். டிவி, கிரைண்டரு, வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு. Incoming voice call from Biodurai. ஜிம்முக்கு தேவையான ஐட்டங்க. அதெல்லாம் போனால் காலையில் போய் வாங்கினா சாயந்தரம் போய் வாங்கினா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குங்க. ஜூஸ் கடை, கேரம் போர்டு, திருப்பி அந்த லைட்ரு, அந்த வீட்டு சாமான்லாம் இருக்குங்க. புதுசாக இருக்கும். கிண்ணெல்லாம் புதுசு தான். கிண்ணம், தட்டெல்லாம், ஸ்பேனரு, ஸ்க்ரூ ட்ரைவரு, சிசரு, பேகுங்க, லஞ்ச் பேக்கு, சார்ஜரு, ஹெட்செட்டு. சார்ஜர், ஹெட்செட்லாம் ஒரு 40 ரூபா 50 ரூபா தாங்க. துணி, இதெல்லாம் செகண்ட் ஹேண்டுங்க. ஃப்ரிட்ஜெல்லாம், ஏர் கூலரு, ஸ்டூல்ஸு, இந்த ஏர் கூலர், அந்த பழங்காலத்து டேப் ரிகார்டு. இது இல்லாமல் காய்கறி கடைங்க, பழங்க, அதெல்லாம் தனியாக இருக்குங்க. 90s கிட்ஸோடைய சாக்லேட்ஸ் ஐட்டம்ஸு, ஓட்டக்கால்னானு. இது வந்து பழைய பொருளுங்க, இரும்பு சாமா, புக்ஸுங்க, துணிங்க. திருப்பியும் பார்த்திங்கன்னா பால்கோவா, கடும்பாலாட் பால்கோவானுவாங்க. கொசு, குழந்தைங்களுக்கு பொம்மைங்க, பொருட்கள், மொபைல்ஸு, டேபிள்ஸ்லாம் பாருங்கள். செகண்ட் ஹேண்ட் மிக்ஸி, குழந்தைங்களுக்கான விளையாட்டு சாமான் பொருட்கள், செப்பு சாமானுங்க ஃபுல்லாக.
டைப்ரைட்டர் பாருங்கள், டைப்ரைட்டர், செப்பு சாமானுங்க, நல்லா இருக்குது டைப்ரைட்டிங் மிஷின்ஸ்லாம். மொபைல் அசசரிஸு, பவர் பட்டன் அது மாதிரிங்க. பிஸ்கெட்டு, ஓட்டு பிஸ்கெட்டு ஊருக்கு வெட்டினா இருக்குங்க.